கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தை, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்ற வார்த்தை. இன்றைய நாளிலும் பிரச்சனைகளை கண்டு பயந்து போயிட்டுருக்கீங்களா? எனக்கு தைரியம் சொல்வதற்கு ஒரு நபர் கூட என் அருகில் இல்லையே அப்படின்னு உங்களுடைய மனதில் வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து நான் நம்புகிற இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தைரியமாக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறார். அது மட்டும் இல்லைங்க, சிலர் பிரச்சனைகள் நிமித்தமாக நான் வாழ்கிறதா இல்லை என்னுடைய வாழ்க்கையை நான் இதோடு முடித்து கொள்கிறதா அப்படின்னு கூட ஒரு சிலர் தீர்மானத்தில் இருக்கக்கூடும். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மகளே மகனே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மனுஷங்க இல்லாமல் போகலாம், நாங்கள் எங்களோட பெற்றோர் பிள்ளைகள் இப்படி எல்லாரும் எங்களை விட்டுட்டு, நண்பர்கள் இப்படி எல்லாரும் எங்களை விட்டுட்டு போயிடலாம். ஆனாலும் நான் நம்புகிற என்னுடைய தேவன் உங்களுக்கு சொல்லுகிறது, நீ போகிற எல்லா இடத்துலையும் 24 மணித்தியாலமும் ஒரு நிமிஷம் கூட உங்களை மறக்காத என்னுடைய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கிருபையுள்ள ஆண்டவரே, இன்று நாளுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்கிறார்களோப்பா, யாரெல்லாம் மனம் துவண்டு போயிட்டு தைரியமற்றவர்களாக இருக்கிறார்களோ, இதோ அவர்களுக்காய் நான் உங்களுடைய பாதத்தில் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் அவர்களை பார்த்து சொல்லுகிறேன், பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உந்தவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் என் நேசர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாய் இவர்கள் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்க இவர்களுக்கு நீர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.